அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வே டு விஸ்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு தேவைப்படுற ஒரு ஆரோக்கிய பதிவு. இது கஷாயத்தை பற்றின பதிவு. எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை அப்படின்னு நோக்கி ஓடாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு கஷாயத்தின் மூலமாகவே ஒரு வாரத்தில் நம்மளுடைய உடல்நிலையை சீராக்கிக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சளி, ஜுரம், உடல் வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டாலே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. முக்கியமாக வறட்டு இருமல்னால் ரொம்பவே பயம் வந்துடுது. இப்போ ஒரு கஷாயத்தின் மூலமாக நம்ம எப்படி இந்த தொந்தரவுகளை குறைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு வாரம் ஃபுல்லாக கஷாயம் எப்படி சிம்பிளாக போட்டு குடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கஷாய வாரத்தை இப்போ பார்க்கலாம். இது திங்கக்கிழமை. நம்ம இது திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறதா வச்சுக்கிட்டோன்னா 4 வெத்தலை எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு 1/4 தேக்கரண்டி நல்லா கொதிக்க வச்சு இதை குடிச்சிருங்க. இதை குடிக்கும்பொழுது நம்மளுடைய நாக்கு வாய் பகுதி சுத்தமாகும், கபம் நெஞ்சில் சேராமல் இருக்கும். இது ஒரு அருமையான கஷாயமாக திகழுது. சளியை குறைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு கஷாயமாக இது இருக்குது. நல்ல செரிமான சக்தியையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா கடுக்காய் பொடி மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. 1 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அது 1/2 டம்ளராக வரும்போது வடிகட்டி இதை குடிக்கும்போது உடல் உஷ்ணம் சீராக இருக்கும். அதிக அளவில் உடல் வெப்பம் இல்லை ரொம்ப குளிர்ச்சியாகவோ இல்லாமல் மிதமான சூட்டில் உடல் வெப்பம் பாதுகாக்கப்படும். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை பார்த்திங்கன்னா தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான். இந்த மூலிகைகளை சம அளவில் எடுத்துக்கோங்க. நல்ல 1 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த பச்சை கலர் இலை மாறுற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சதுக்கு பிறகு இதை அப்படியே வடிகட்டி இந்த தண்ணீரை குடிங்க. இதை குடிக்கும்பொழுது சளி சேராது. அப்படியே சளி இருந்தால் கூட நம்மளுடைய உடல் கழிவுகளோடு சேர்ந்து அது வெளியேறிடும். அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, சீரகம், ஓமம் இதை நல்லா சேர்த்து வறுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் சுக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் ஓமம் எல்லாத்தையும் கலந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பனங்கற்கண்டு சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு 1 டம்ளர் 1/2 டம்ளர் ஆனதுக்கப்புறம் அதை நல்லா வடிகட்டி குடிச்சிருங்க. இது நல்ல ஜீரணம் ஆகும். வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் தீரும். முக்கியமாக இந்த மிளகு, சீரகம், ஓமம் இது 3மே கபம் சேராது. தொண்டையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கூட அதை நீக்கிடும். இதுதான் வியாழக்கிழமைக்கான கஷாயம். அடுத்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா வெந்தயம் எடுத்துக்கோங்க, தனியா 2மே 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சம அளவு எடுத்து நல்லா வறுத்துட்டு வெறும் சட்டியில் போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. 1 தேக்கரண்டி இதில் போட்டு பனங்கற்கண்டையும் கொஞ்சம் உப்பையும் போட்டு சேர்த்து கொதிக்க வைங்க. இதுக்கு பிறகு இதை 1 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சதை 1/2 டம்ளராக சுண்ட வச்சு நீங்கள் இதை குடிக்கும்பொழுது வடிகட்டி குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற அதிகப்படியான பித்த நீர் வெளியேறிடும். தலை சுத்தல், மயக்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செஞ்சு குடிக்கும்பொழுது நம்மளுடைய பித்தம் சமநிலைப்படும். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமை பார்த்திங்கன்னா கஷாயமாக குடிக்காமல் ஒரு சூப்பாக நம்ம குடிக்கலாம். இப்படி குடிக்கும்போது நம்ம உடலில் ஏற்பட்ட அந்த கிருமிகள்லாம் நீங்கி உடல் நல்ல புத்துணர்வோடு இருக்கிறப்ப நம்ம ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும்போது நம்ம உடல் நல்ல நிலைமையை அடுத்த லெவலுக்கு நம்ம ஆரோக்கியம் மேம்படும் அப்படிங்கிறது நமக்கு கண்கூடா தெரியும். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே சேர்த்து குக்கரில் வேணாலும் வச்சு நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இதை நல்லா புழிஞ்சிட்டு இந்த சாறை எடுத்து குடிக்கும்போது உடலுக்கு தேவையான இரும்பு சத்து, மற்ற விட்டமின்கள் எல்லாமே, மினரல்ஸ் எல்லாமே நம்ம உடலுக்கு கிடைக்கும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சுக்கு மல்லி காப்பி எடுத்துக்கோங்க. இப்படி குடிக்கும்பொழுது ரொம்ப ஆரோக்கியத்தோடு நம்ம உடல்நலம் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம மருத்துவமனைக்கு அடிக்கடி செல்ல வேண்டிய தேவையும் குறையிறதை நீங்கள் கண்கூடா காணலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய இந்த வீடியோவை பற்றின மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.